பனிக்காலத்தில் வரக்கூடிய இருமல், சளி, காய்ச்சல், தொண்டைக்கரகரப்புக்கு சூப்பராக ஒரு கஷாயம் வைக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள், இஞ்சியை நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணிவிட்டு உரல்ல தனியாக 2 ஸ்பூன், சீரக மிளகு 1 ஸ்பூன், 4 துண்டு இஞ்சி, மஞ்சள் சேர்த்து நல்லா இடிச்சிட்டு பாத்திரத்தில் 8 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம இடித்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவு 4 பேர் வரைக்கும் குடிக்கலாம். தண்ணி நல்லா பாதியாக வர வரைக்கும் கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க பொருட்களில் உள்ள மருத்துவத்தன்மை கஷாயத்தில் இறங்கி இருக்கும். இப்போ நல்லா குடிக்கிற பதத்தில் வடிகட்டிட்டு தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1/2 மணி நேரம், இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1/2 மணி நேரம், காலையில் மாலையில் 2 வேளை நம்ம 3 நாளைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.